டேய் மழை வந்தது குத்தமாடா, இவன் என்னடா மழையை பார்த்து குலைச்சிட்டு இருக்கான். டேய் எங்க ஓனர் மேல விட கை வைக்கிற, இப்ப வாடா. டேய் காலத்துக்குடா கடிக்கிறா. டேய் சும்மாடா, நான் உன் நண்பன்டா, அதுக்கே காலை கடிப்பியாடா. டேய் டேய் குட்டிங்க, உங்க அம்மா தான்டா உனக்கு வழி காட்டுவாங்க, நீ என்னடா உங்க அம்மாவுக்கே வழி காட்டி இழுத்துட்டு போற. டேய் திருட்டு பயப்படுங்களா, காரை எங்க இருந்தா திருடிட்டு போறீங்க? துணியை எடுத்துக்கிட்டு அங்க போறான். டே அது அடுப்புடா, பாத்தியா இவனை வலையில போய் தானா மாட்டான், கையில எடுத்துட வேண்டியதான் தீப்பெட்டிய.